Okay. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்கிறது அத்தியாயம் 10 விபூதி யோகம். ஹரே பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம், வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து பக்தி யோகம் பார்த்துட்டு இருக்கோம். பக்தி யோகம் சிறந்தது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உயிரினமும் பகவானுக்கு பக்தி செய்யறதுல தான் பூர்ண சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பக்தி யோகம் அதுவும் பகவானுக்கு செய்யறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். பகவத்கீதையில மொத்தம் 18 சாப்டர்கள். அதுல நம்ம 9 சாப்டர்கள், அதாவது அத்தியாயம் 9 அத்தியாயம் நம்ம கடந்துட்டோம். பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் பாதி இருக்கு. கர்ம யோகா பத்தி நம்ம பார்த்திருக்கோம். பக்தி யோகத்துல ஒரு பகுதி நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு அத்தியாயம் 10 விபூதி யோகம், பூரணத்தின் வைபவம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பகவானை பத்தி முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு அத்தியாயமாவும் இது இருக்கும். ஏன்னா பார்க்கறதெல்லாம் பகவானை நமக்கு தெரியணும் அப்படின்ற ஒரு தாத்பரியம் வேணும். ஏன்னா மனத்தை நம்ம பகவான் மேல நிலைநிறுத்தணும். பார்க்கறதெல்லாம் பகவானா தெரியணும். அப்படின்னும் போது நம்ம பகவான் எல்லா விதத்திலும் எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்மளால உணர முடியணும்னா நம்ம பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பகவானோட ஆப்புலன்சஸ். பகவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பக அப்படின்னா வெல்த், அதாவது செல்வம் அப்படின்றது. வான் அப்படின்றது பொசஸ் பண்றாங்க, வைத்திருப்பவங்க அப்படின்றது அர்த்தம். அனைத்து வகையான வெல்த்தும் பகவான் கிட்ட இருக்கு அப்படின்றதுதான் பகவான் அப்படின்றது. கிருஷ்ணர் கிட்ட எல்லாமே உண்டு, ஏன்னா அவங்க கிட்ட இருந்து எல்லாமே வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். பார்க்கறதெல்லாம் நமக்கு பகவானா தெரியணும் அப்படின்னா நம்ம ஆழ்ந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு நிறைய பார்ப்போம். அதாவது மாதங்களில் நான் மார்கழி, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வரிசையா வந்து பகவான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது ஒளியில வந்து சந்திரன், சூரியன் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? பக்தி யோகத்துல பார்க்க போறோம் பூர்ணத்தின் வைபவம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த அத்தியாயத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சதுர்ஸ்லோகி இருக்கு. பகவத்கீதைய முழுமையா படிச்சோம் அப்படின்னா என்ன நமக்கு தாத்பரியம் தெரிய வருதோ அது இந்த 4 ஸ்லோகங்களை நம்ம படிக்கும்போது நமக்கு தெரிய வந்துடும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப சதுர்ஸ்லோகி இதுல இருக்கு. அதுவும் என்ன அப்படின்றத நம்ம சாப்டருக்குள்ள போகும்போது நம்ம பார்ப்போம். அத்தியாயம் 10 விபூதி யோகம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, மங்களாச்சரன் சொல்லிடலாங்களா? படிக்கிறேன், ஏதோ ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஓம் ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर उन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे
हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு 10வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி 9வது அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம் பத்தி நம்ம பார்த்தோம். 9.1 இருந்து 9.10 வரைக்கும் ராஜ வித்யா ராஜகுக்யம், ராஜ வித்யா சுப்ரீம் நாலேஜ் அப்படின்றத பார்த்தோம். அதுவும் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்றதையும் நம்ம பார்க்கும். அப்போ அப்படிப்பட்ட விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு பகவானோட அனுகிரகத்தினால அப்படின்னும் போது அதை நம்ம நல்லபடியா நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும், உணரணும், வெளியில கொண்டு வரணும் நம்மளோட வாழ்க்கை முறையில் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். 9.11 இருந்து 9.25 வரைக்கும் சத்தம் கீர்த்த என் தோமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நித்தியபடி பகவான நம்ம சேவை பண்ணிட்டே இருக்கணும். 9 டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த 9 டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸையும் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அப்படி 9ஐயும் கொண்டு வர முடியலனாலும் முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் 3 ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் அதை நம்ம சாண்டிங் மூலியா கொண்டு வரணும். அப்படி அதுவும் நம்ம செய்யலைன்னா கூட நம்ம என்ன பண்ணணும், கேட்கணும். கேட்கறது சிறந்த ஒரு தாத்பரியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால நம்ம பாபங்கள் தொலையும், நம்ம ஆன்மீகத்துல முன்னேறுவோம், பகவானை பத்தி நிறைய புரிஞ்சுப்போம் அப்படின்ற விஷயம்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ சத்தத்தம் கீர்த்த எந்தோமாம், பகவானை பத்தி நித்தியமா தெரிஞ்சுக்கிறது. கீர்த்தனம்ன்றது பேசுறது. ஏன்னா டிவோட்டிஸோட நிலை பகவானை பத்தி நிறைய பேசும்போது அவங்களுக்கு நித்தியமான ஆனந்தமும் திருப்தியும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பிரத்யேக பக்தியின் இனிமை, பக்தின்றது ரொம்ப இனிமையான ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். எப்பயுமே நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களா இருக்கட்டும், வெளியில உள்ளவங்களாகட்டும், அவங்களுக்கு நம்ம சேவை புரியணும் இல்லைங்களா? சேவை செய்யறதுன்றது நம்மளோட பேசிக் தாத்பரியமே அதுதான். நம்ம எந்நேரமும் யாரோ ஒருத்தவங்களுக்கு சேவை செய்வோம். நம்மளுடைய சென்சஸ்க்கு நம்ம சேவை செய்யறோம் இல்லைங்களா? புலனை நம்ம திருப்தி பண்ணிக்கிறோம், அதுக்கு நம்ம சேவை செய்யறோம். அதற்கப்புறம் நம்ம குடும்பத்துல குழந்தைகளுக்கு நம்ம சேவை செய்யறோம். ஆபீஸ் போனோம்னா மேல் அதிகாரிகளுக்கு சேவை செய்யறோம். அப்ப சேவை செய்யறதுன்றதுதான் நம்மளோட இயல்பே. ஆனா அப்படிப்பட்ட சேவை குணத்தை யாருக்காக நம்ம பண்ணணும்? பகவானுக்காக பண்ணணும். எப்படி நம்ம குழந்தைகளுக்காக நம்ம ரொம்ப மன திருப்தியோட 200% எஃபர்ட் போட்டு பண்றோம், அவங்க எப்படி நம்ம கிட்ட திருப்பி ரியாக்ட் பண்ணாலும் நம்மளோட அன்புல குறைபாடு வைக்கிறது இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் கிட்டையும் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் மூலியமா நம்மளோட அன்பை வெளிப்படுத்தணும். அது இனிமையான ஒரு விஷயமா நம்ம வாழ்க்கையில நம்ம அதை கடைபிடிக்கணும் அப்படின்றதான் பார்க்கிறோம். அப்ப பிரத்யேக பக்தி இனிமை, அதாவது 9.26 இருந்து 9.34 வரைக்கும் மன்மனாபவ மத்பக்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய பக்தியோட இனிமைகளை பத்தி நம்ம நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 10, அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்றத 10.1 இருந்து 10.7 வரைக்கும் நாமே விது சுராகனா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். பகவத்கீதை நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்மளோட நிலைப்பாடு எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான். இது வரைக்கும் நம்ம இந்த ஜட உலகத்தில் உள்ள நம்மளோட சென்சஸுக்காகவும் நம்மளோட மனத்திற்காகவும் நம்ம சுத்தி உள்ளவங்களுக்காகவும் நம்ம சேவை செய்தோம். ஆனால் இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், பக்தியில நம்ம இருக்கணும், பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். அதுவும் இனிமையானது. ஏன்னா நித்தியமா நம்ம கூட இருக்காங்க, எல்லா ஜென்மங்களிலும் நம்ம கூட இருக்கிறது பகவான் மட்டும்தான் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பகவானுக்கு நம்ம பக்தி சேவை செய்யணும் அப்படின்ற தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுப்போம். அப்ப தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அது 10.8 இருந்து 10.11 வரைக்கும் மச்சித்தா மத்கத பிராணா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுப்போம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த 4 ஸ்லோகங்கள் சத்துர் ஸ்லோக்கின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனரோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க 2 பேருக்கும் நட்பின் உறவு இருந்தது, பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் இல்லைங்களா? அத்தை பிள்ளை அப்படின்ற ஒரு உறவோட அவங்க இருந்தாங்க, நட்பின் உறவோட அவங்க இருந்தாங்கன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் 2வது சாப்டர்ல 7வது ஸ்லோகத்துல
கார்பண்ய தோஷம் அந்த ஸ்லோகத்துல அவங்க குருவா வந்து பகவானை ஏத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஏன்னா அவங்களுக்கு எது சரி தப்புன்றது தெரியல. தெரியாத பட்சத்துல நம்ம யாரு நல்லா தெரிஞ்சவங்களோ அவங்க கிட்ட போய் நம்ம சரணம் அடையணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அததான் நம்ம வந்து 4வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம். குரு கிட்ட சரணம் அடையணும். ஏன்னா அவங்க நன்கு தெரிஞ்சவங்க. அவங்க செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். உண்மை தெரிஞ்சவங்களால மட்டும்தான் நமக்கு உண்மைய சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ பகவான் கிட்ட அவங்க என்னவா அடையறாங்க? குருவா பகவான் ஏத்துக்கிறாங்க. அவங்க டிசைபிளா மாறுறாங்க. 2.7 ஸ்லோகத்துல. இந்த ஸ்லோகம் 10.12ல இருந்து 14 வரைக்கும் பகவானை வந்து அவங்க வந்து அந்த குருவை விட உயர்ந்த நிலை, அதாவது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடா அர்ஜுனன் வந்து பகவானை ஏத்துக்கிறாங்க. பரபிரம்மம் பரந்தாம அப்படின்ற ஸ்லோகத்தை அவங்க சொல்லுவாங்க. அப்போ அதன் மூலியமா நம்ம அர்ஜுனரோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். சர்வ மேத ருதம் மன்னிய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார் அப்படின்றத நம்ம 10.19ல இருந்து 10.42 வரைக்கும் பார்ப்போம். திவ்யாகி ஆத்மா விபூதயா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? விபூதிகள் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கடகட கடகடன் இது வந்து முடிஞ்சிடும். இப்ப 7வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? மனிதில் உள்ள திறமை நான், மண்ணில் உள்ள வாசனை நான், துறவிகள் உள்ள தவம் நான், நீரில் உள்ள சுவை நான் அப்படின்னு நம்ம வேகமா நம்ம படிச்சுட்டோம். ஆனா அதை நம்ம ஒரு இடத்துல நம்ம அந்த அந்த ஸ்லோகங்களை படிச்சதுக்கு அப்புறம் நம்ம எந்த ஒரு கனிகளையும் சுவைக்கும் போது அதில் உள்ள சுவையை வந்து நம்ம பகவான் கொடுத்தது, பகவானோட ஞாபகத்தை நமக்கு கொண்டு வரணும். தண்ணீரை எடுத்துக்கும் போதும் அந்த தாகத்தை தணிக்கும் போது பகவானை நம்ம நினைவுல கொண்டு வரணும். சூரிய சந்திரன் அதாவது ஒளி, நம்ம இருட்டில் இருக்கும்போது எதையுமே பார்க்க முடியாது. ஆனா சூரியன் ஒளி வந்தோடனே நம்ம இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுது, நம்மளையும் சேர்த்து இல்லைங்களா? அப்போ அஜ்ஞானம் விலகுது இல்லைங்களா? அப்ப அந்த ஒளியில நம்ம பகவானை பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு நிலைப்பாடுகளையும் நம்ம பகவானோட சம்பந்தப்படுத்தும் போது நம்மளால நிச்சயமா பகவானோட அரவணைப்புல இருக்க முடியும். அதே மாதிரி இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா தன்னோட விபூதிகளை வந்து பகவான் வந்து 10.19ல இருந்து 42 வரைக்கும் பகவான் விவரிச்சிருப்பாங்க. அதையும் நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டு வந்தோம்னா பகவானோட அரவணைப்புல இருக்கிறத நம்மளால உணர முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 10.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத தசமோऽध्यायः. श्री भगवानुवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रीयमाणाय वक्ष्यामि हितकाम्यया. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக அப்படின்றத பகவான் சொல்றாங்க. ஞானம், சிறந்த ஞானம் இப்பயும் நமக்கு பகவான் வந்து அர்ஜுனன் மூலியமா நமக்கு கொடுக்குறாங்க. அதுலயும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? பிரியமான நண்பன். அந்த நிலைப்பாடு நம்மளும் வந்து எடுத்துக்கணும். அர்ஜுனன் மூலியமா அர்ஜுனனோட சேர்ந்து நம்மளும் என்ன பண்ணிடணும்? அப்படியே நம்ம பகவான் கிட்ட இணைச்சிக்கணும் நம்மள. சரிங்களா? எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. தட் சொன்னோ அப்படின்னு வந்து பகவான் இங்க சொல்றாங்க. மாதாஜி 10.2, 10.3. न मे विदुसुरगणा प्रभवं न महर्षयः अहमादिर्हि देवानां महर्षीणां च सर्वशः यो मामजमनादिं च वेत्ति लोकमहेश्वरम् असम्मूढसमर्थ्येषु सर्वपापै प्रमुच्यते. हरे कृष्णा. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதி ஆவேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் கிட்ட இருந்து எல்லாரும் உருவாகி இருக்காங்க அப்படின்ற தாத்பரியம் இருக்கு. அப்ப தேவர்களும் மகரிஷிகளும் கூட பகவான் கிட்ட இருந்து உருவாகி இருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பிரம்மாவை படைக்கிறாங்க. பிரம்மா வந்து 4 குமாரர்களை படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான படைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நாரதர், அப்புறம் ரிஷிகள், சப்த ரிஷிகள், அப்புறம் அவங்க மூலியமா வந்து அனைவரும் வந்து வருவாங்க. அதாவது மனுக்கள் அந்த மாதிரி வந்து தாத்பரியங்கள் வரும். தக்ஷாஸ்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அவங்கள வந்து வருவாங்க. அப்போ மகா ரிஷிகளும் தேவர்களும் அவங்கெல்லாம் கூட என்ன பண்றது இல்லை அப்படின்னு பார்த்தா பகவானோட வைபவங்களை
புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதற்கு 2 உதாரணங்களை பொதுவா வந்து கோடிட்டு காமிப்பாங்க. ஒண்ணு வந்து பிரம்ம விமோகன் லீலா வந்து கோடிட்டு காமிப்பாங்க. இன்னொன்னு வந்து கோவர்தன் லீலா. இது 2மே பிரம்ம விமோகன் லீலா அப்படி இது 2மே பிருந்தாவனத்தில் நடந்த பாஸ்ட் டைம்ஸ். சரிங்களா? பகவானோட லீலைகள். அப்போ பிரம்ம விமோகன் லீலால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து கோப்பர்களோட நல்ல பொழுது கழிச்சிட்டு இருப்பாங்க. மாடு மேய்க்கும்போது அவங்களோட நிறைய நம்ம கிருஷ்ணாவதாரம் அதுல நிறைய பார்த்திருப்போம் இல்லைங்களா? நித்தியப்படி ஒரு அசுரர்களை வந்து வதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல கோப்பர்களோட கோபீஸோட அவங்க வந்து நல்ல நல்ல டைம்ஸ் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த உடனே பிரம்மாவுக்கு வந்து இந்த சிறுவனுக்கு இவ்வளவு மகிமையா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுடும். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட நண்பர்கள் எல்லாரையும் என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போய் மேகத்துல மறைச்சு வச்சிருவாங்க. மறைச்சு வச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அன்னைக்கு பசுவும் கோபர்களும் இருக்க மாட்டாங்க. உடனே வந்து பகவான் வந்து புரிஞ்சுப்பாங்க. சரி பிரம்மா தான் வந்து எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு. சரின்னு என்ன பண்ணுவாங்கன்னா பகவானே எல்லாருமா உருவம் எடுத்து அவங்கவுங்க வீட்டுல போய் இருப்பாங்க. இதே மாதிரி ஒரு ஒரு ஆண்டு காலம் வந்து பகவான் இருப்பாங்க. அப்ப உண்மையிலேயே அவங்க அந்த கோபியர்கள் அவங்களோட குழந்தையா பகவான் வந்து போயிருக்காங்க இல்லைங்களா? அப்போ ரொம்ப மனசு நிறைவோட அவங்களுக்கு பணிவிடைகள் எல்லாம் செய்வாங்க. ஆனா பகவான் வந்து அவங்கவுங்க குழந்தைகள் வடிவத்தில் தான் உருமாறி இருப்பாங்க. சரிங்களா? அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் பகவானால எல்லா விதமாவும் விரிவடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த தாத்பரியமும் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ கொஞ்ச நாள் ஆகுது. அப்புறம் பிரம்மாவுக்கு பாக்குறாங்க. பார்த்தா எல்லார் வீட்லயும் இயல்பாவே இருக்கு. எந்த ஒரு கஷ்டங்களும் வரல. அப்பதான் தெரிய வருது பிரம்மாவுக்கு நம்ம வந்து பகவான் கிட்ட நம்ம வந்து அபராதப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பகவான் கிட்ட வந்து அவங்க வந்து மன்னிப்பு கேக்குறாங்க. அப்ப பார்த்தா சுத்தி பார்த்தா நம்ம இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ்ல பிரம்மாவுக்கு 4 தலைகள் இல்லைங்களா? அதே மாதிரி நிறைய யூனிவர்ஸ் வருது. அதாவது இந்த பிரஜா நதியில மிதந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு ஒரு யூனிவர்ஸ்லும் நிறைய பிரம்மாக்கள்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து 4 தலைகள் தான் இருக்குமானா கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விதத்துல இருக்கும். 10 தலை, 10,000 தலை அந்த மாதிரி வந்து பிரம்மாக்கள் இருப்பாங்க. அப்போ எல்லா பிரம்மாக்களும் அங்க வந்து வருவாங்க. இதை பார்த்தோன்னே தான் பிரம்மாவுக்கு தெரியும். அது வரைக்கும் தனக்கு ஒரு தலைகணம் இருந்தது இல்லைங்களா? தன்னால எல்லாம் செய்ய முடியும்னு. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது தன்னை மாதிரி எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டு பிரார்த்தனை செய்வாங்க. அதுக்கப்புறம் கோப்பர்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து பகவான் கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பிரம்மாவும் என்ன பண்ணிடுறாங்க, சில சமயம் பகவானோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்து அவங்களும் என்ன ஆயிடுறாங்கன்னா தடுமாற்றம் ஏற்பட்டுடுது அவங்களுக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா கோவர்தன லீலா. இப்ப பாத்தீங்கன்னா முந்தா நேத்திக்கு தான் கோவர்தன் லீலை நடந்த தினம் அப்படின்றத நம்ம வந்து இஸ்கான்ல எல்லாரும் வந்து செலிப்ரேட் பண்ணோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது விருந்தாவனத்துல எல்லாரும் ரொம்பவே ஆனந்தமா இருக்காங்க. நிறைய பிஸியா இருக்காங்க எல்லாரும். நந்தகோபர், யசோதாமா எல்லாருமே ரொம்பவே ஆர்வத்தோட பிஸியா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உடனே குட்டி கிருஷ்ணருக்கு வந்து தெரிய வருது, என்ன எல்லாரும் இப்படி பிஸியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க அப்பா கிட்ட கேக்குறாங்க. நந்த மகாராஜ் கிட்ட போய் கேக்குறாங்க, என்ன விசேஷம் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இந்த மாதிரி இந்திரனுக்கு நம்ம எல்லாருமே வந்து வருஷம் பூஜைகள் செய்வோம். ஏன்னா இந்திரன் மழை பெய்ய கொடுக்கறதுனாலதான் நமக்கு எல்லா வளங்களும் கிடைக்குது. அதனால நன்றி தெரிவிக்கும் விதமா அவங்களுக்கு நம்ம வந்து பூஜைகள் செய்வோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே வந்து இது சாஸ்திரத்துல இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அவங்களோட குரு கர்கமுனி அப்படின்றவங்க அவங்க கிட்ட வந்து நந்தகோபர் வந்து போய் கேக்குறாங்க, சாஸ்திரத்துல இந்த மாதிரி பூஜைகள் இருக்கானதுக்கு இல்ல அப்படிலாம் இல்ல அப்படின்றது சொல்லுவாங்க. சொன்ன உடனே அப்ப பகவான் சொல்லுவாங்க, அப்பனா நம்ம வந்து கோவர்தனத்துக்கு பூஜை பண்ணுவோம், சாஸ்திரத்தில் இல்லாத நம்ம ஏன் செய்யணும், கோவர்தனத்துக்கு பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே கோவர்தன மலைக்கு எதனால பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுதானே வந்து மேகங்கள்லாம் தடுத்து மழையை வந்து நமக்கு கொடுக்குது. அதுக்கப்புறம் அதுலதானே எல்லா செல்வங்களும் பயிர்கள் எல்லாம் வந்து நமக்கு கிடைக்குது. மாடுகள் இல்லாம அங்கதானே வந்து பசியாறுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா சரி அப்படின்னா நம்ம கோவர்தனுக்கு நம்ம வழிபாடுகள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போறாங்க. போய் கோவர்தனத்துக்கு வழிபாடு முறைகள் எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப பார்த்தா அவங்க நிறைய பிரசாதங்கள்லாம் எடுத்துட்டு போவாங்க. அது எல்லாத்தையும் வந்து கோவர்தன மலை வந்து எடுத்துக்கும். கோவர்தன மலை வந்து பகவானோட அம்சமே அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்ப்போம். அது பார்த்தா அணியோர் அணியோர் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருப்பாங்க. இப்பயும் அந்த அணியோர்ன்ற வில்லேஜ்ல தான் கோவர்தன மலை இருக்கு. அப்போ அது அப்படின்னா என்னன்னா இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற ஒரு அர்த்தம். அப்ப எல்லாத்தையும் கொடுத்துறாங்க. அவங்க எடுத்துட்டு வந்த எல்லா வஸ்துக்களையும் கொடுத்துறாங்க. எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுடுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு துளசி இலையை வந்து கோவர்தனத்துக்கு கொடுக்குறாங்க. அப்போ அது சமாதானம் ஆயிடுது. அப்போ பகவானுக்கு துளசி இலை கொடுத்து நம்ம வந்து ஒரு விஷயத்த கொடுக்கும்போது அவங்க
சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா இந்திரனுக்கு கோபம் வந்துருது. இவ்வளவு நாள் எனக்கு கொடுத்த அந்த ரெஸ்பெக்ட் பூஜைகள் வந்து எனக்கு இந்த தடவை கொடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப பெரும் காட்டு மழை வந்து பொழிய வைக்கிறாங்க. இந்திரன் தேவர் வந்து பொழிய வைக்கிறாங்க. அப்போ பார்த்தா ஒரு ஒரு மழை துளி வந்து ஒரு ஒரு தூண் மாதிரி வந்து விழுது. அப்போ ஊரே வந்து தண்ணியில வந்து முழுகிற அளவுக்கு வந்துருது. உடனே எல்லாரும் பகவான்கிட்ட போய் சரணம் அடைறாங்க. பகவான் தன்னோட இடது கையால சுண்டு விரலால கோவர்தன மலைய தூக்கி தாங்கி பிடிச்சு நிறுத்துறாங்க. அப்போ எல்லாருமே வந்து கோவர்தன மலைக்கு அடியில வந்து அடைக்கலம் எடுத்துக்கிறாங்க. பிரஜவாசிகள், பசு, எல்லா உயிரினங்களும் வந்து அடைக்கலம் எடுத்துக்கிறாங்க. அப்போ பகவானோட ஒரு கையில சுண்டு விரல்ல கோவர்தன மலை இருக்கு, இன்னொரு கையில புல்லாங்குழல் இருக்கும். அதால வந்து அவங்க இசை வந்து வாசிச்சுட்டு இருந்தாங்க. கண்கள் வந்து ராதாராணி மேல நிலைச்சிருக்கும். இந்த மாதிரி 7 நாட்கள் தொடர்ந்து வந்து பகவான் வந்து இந்த லீலையை வந்து செஞ்சாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். பொதுவா வந்து கோபர்களுக்கெல்லாம் வந்து சந்திரன் வந்து பிடிக்காது. ஏன்னா வந்து சந்திரன் வரும் நேரத்துல பகவான் வந்து அவங்க கூட இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கோபியர்களுக்கு சூரியனை பிடிக்காது. ஏன்னா சூரியன் வரும் நேரத்துல பகவான் வந்து அவங்க கூட இருக்க மாட்டாங்க. அதனால வந்து கோபிஸ்லாம் வந்து சூரிய தேவனுக்கு வந்து பூஜைகள் பண்ணுவாங்க. நீ வரவே கூடாது, எங்களை வந்து பகவானை விட்டு எங்களை வந்து நீ வந்து பிரிச்சிடுற அப்படின்னு சொல்லிட்டு பூஜைகள் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து இதெல்லாம் அவங்களோட அன்பின் வெளிப்பாடு. பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அப்போ ஆனா இந்த ஒரு 7 நாட்கள் மட்டும் கோபர்களும் சரி, கோபிகைகளும் சரி, பிரஜவாசிகளும் சரி, பசுக்களும் எல்லாருமே வந்து எங்க இருக்காங்க? பகவானோட அரவணைப்புல 24x7 இருக்கிறாங்க. அதனால ரொம்ப ஆனந்தமா இருக்கு அவங்களுக்கு அந்த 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 நாட்கள்லாம். அதற்கப்புறம் வந்து இந்திரனுக்கு தெரிய வந்துருது. சரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா பகவானால மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து நம்ம வந்து தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேச பயம். உடனே என்ன பண்ணாங்கன்னா, சுரபி பசு, பார்க்கடலை கடையும் போது சுரபி பசு கிடைக்கும் இல்லைங்களா? ஏன்னா பசு வந்து பகவானை வந்து ரொம்பவே சீக்கிரமா சமாதானப்படுத்திடும். பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து பசு. அப்போ சுரபி பசு அனுப்புவாங்க. அது போய் பகவானோட காலை வந்து நக்கும். அதுல வந்து பகவான் வந்து கொஞ்சம் சாந்தம் அடைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்திரன் தன்னோட பிரேயர்ஸ் வந்து பகவான் கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பகவான் வந்து மன்னிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் இயல்பான வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க அப்படின்றதுதான் இந்த கோவர்தன் லீலையோட தாத்பரியம். இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் 7 நாட்கள் வந்து பகவான் வந்து கோவர்தன மலை உயர்த்தியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப ஒவ்வொரு நாளும் யசோதாம்மா வந்து 8 வேளை வந்து பகவானுக்கு வந்து உணவு வந்து பரிமாறுவாங்களாம். ஆனா 7 நாட்கள் உணவே கொடுக்காம இருந்திருக்காங்க யசோதாம்மா. அவங்களுக்கு உடனே ரொம்ப வருத்தமாயிருது. தன்னோட குழந்தை 7 நாள் சாப்பிடாம இருந்ததே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்களாம், 7 x 8 56 வகையான உணவு செஞ்சு பகவானுக்கு வந்து கொடுப்பாங்க. அதனாலதான் அந்த சப்பன் போக் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து உண்டு. இப்பயும் பூரி ஜெகநாத் மந்திர்ல பாத்தீங்கன்னா பகவான் வந்து கை கழுவுறதுக்கு கூட நேரம் இருக்காதான். உடனே பசிக்குமோ உடனே வந்து சாப்பாடு வந்து பரிமாறுவாங்க. அங்க வந்து எந்நேரம் பகவான் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, பிரசாதம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் பிரசாதம், அந்த சப்பன் போக் வந்த முறை எல்லாமே வந்து இந்த லீலையில அடங்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்லோகத்தோட இதை எப்படி நம்ம கனெக்ட் பண்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்திரனும் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களும் தேவர்கள் இல்லைங்களா? சத்துவ குணத்துல உள்ளவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குமே என்ன ஆயிடுது, சில சமயம் பகவான் வந்து புரிஞ்சுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுடுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப தேவர்களும் மகரிஷிகளும் கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும், எல்லா உலகங்கள் வெறும் நம்மளோட இந்த மெட்டீரியல் வேர்ல்டு மட்டும் கிடையாது, இந்த 14 லோகங்கள் மட்டும் கிடையாது, இது மாதிரி உள்ள நிறைய ஜட உலகங்கள், எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாபங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு உபதேசம் பண்ணிருக்காங்க. மாதாஜி 10.6. महर्ष्य सप्त पूर्वे चत्वारो मनवस्तथा मत्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजाः. हरे कृष्ण. மாதாஜி 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனத்தால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே தோன்றியவையே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவான் கிட்ட இருந்துதான் எல்லாருமே வந்திருக்காங்க. 7 மகரிஷிகள், அவங்களுக்கு முன்னாடி உருவான 4 ரிஷிகள்,
பிரம்மகுமாரர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா அவங்க. அப்புறம் மனிதர்கள் வந்து யாரின் மூலியமா வரும்? மனுக்களின் மூலியமா மனிதகுல சமுதாயத்தை தோற்றுவித்தவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்ப மனுக்கள் எல்லாருமே யார்கிட்ட இருந்து வந்திருக்காங்க? பகவான் கிட்ட இருந்து. அவங்கள்ல இருந்து தான் மற்றவர்கள் எல்லாம் நம்ம வந்திருக்கோம். அப்ப பகவான் தான் சர்வ காரணம் ஆதி புருஷர் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 10.7 एतां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सोऽविकम्पेन योगेन युज्यते नात्र संशयः. हरे कृष्णा. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் ஒருவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். நம்பிக்கையோட பகவான் மேல இந்த விஷயங்கள்லாம் நம்பிக்கை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்டவங்க எப்படி இருப்பாங்களாம்? கலங்கமற்ற பக்தி, என் நிலையிலும் அசைக்க முடியாத பக்தியோட, பிரகலாத் மகாராஜ் மாதிரி அசைக்க முடியாத பக்தியோட இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதில் சந்தேகம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 10.8 अहं सर्वस्य प्रभवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भाव समन्विताः. இதுல இருந்து ஆரம்பிக்கிறது எல்லாமே வந்து சத்துர்ஸ்லோகி. அதாவது 4 ஸ்லோகங்களும் சத்துர்ஸ்லோகி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். இந்த 4 ஸ்லோகத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பகவத்கீதையோட சாராம்சம் தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதையோட சாராம்சம் தூய பக்தி, பகவானுக்கு பண்றதுதான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? அப்போ 10.8 ஸ்லோகத்துல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. ஆன்மீக உலகம், ஜட உலகம், 2 உலகங்கள் இருக்கு இல்லைங்களா? அது எல்லாத்திற்கும் யாரு காரணம்? பகவானே அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ எல்லாமே பகவான் கிட்ட இருந்து தான் உருவாகி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிற போது அப்படிப்பட்ட அறிஞர்கள் என்ன பண்றாங்க? பகவானோட பக்தி தொண்டுல இதயபூர்வமா மனதளவுல அன்கண்டிஷனல் லவ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் சதுஸ்லோகியில முதல் ஸ்லோகம். சர்வ காரணம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஹரே கிருஷ்ணா. அப்படிப்பட்ட மனநிலையில நன்கு அறிந்த அறிஞர்கள் இதயபூர்வமான பக்தி தொண்டில் ஈடுபடுவார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பக்தர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் எண்ணில் மூழ்கி உள்ளன. எப்பயும் பகவானோட எண்ணத்திலேயே அவங்க இருப்பாங்க. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். நம்ம தேடி போறது திருப்தியும் ஆனந்தமும் தான் இல்லைங்களா? வாழ்க்கையில எல்லாரோட எதிர்பார்ப்பும் லட்சியமும் என்னவா இருக்கும்? எனக்கு திருப்தியான வாழ்க்கை இருக்கணும், ஆனந்தமான வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட திருப்தியும் ஆனந்தமும் ஜட வாழ்க்கையில கிடைக்காது. எதுலதான் கிடைக்கும்? ஆன்மீகத்துலதான் கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத இங்க ஒரு தாத்பரியம். அப்போ தூய பக்தரோட நிலைப்பாடுன் போது நம்ம பிரபுபாதா அவங்களோட வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட சிந்தனைகள் எல்லாம் எதுல இருந்தது? பகவான் மேலேயே இருந்தது. அவங்களோட குரு சொன்னாங்க, நீ இந்த கிருஷ்ண பக்திய உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது அவங்களோட கட்டளையா இருந்தது. அத வந்து அவங்க சிரமேற்கொண்டு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், கொஞ்ச நெஞ்ச கஷ்டங்கள் கிடையாது. பிரபுபாதாவோட சரித்திரத்தை படிக்கும்போது தெரிய வரும். மிகவும் சிரமப்பட்டு என்ன பண்ணாங்க? உலகம் முழுதும் கிருஷ்ண பக்தியை கொண்டு போய் கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்களோட சிந்தனை முழுக்க யார் மேல இருந்தது? பகவான் மேல இருந்தது. அவங்களோட வாழ்க்கை வந்து எதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது? பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருந்தது அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அவங்க என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும், வேற ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி பேசுவாங்களா பக்தர்கள்னா? கிடையாது. முழுக்க முழுக்க பக்தியை பத்தியும் பகவானை பத்தியும் தான் அவங்களோட உரையாடல்கள் இருக்கும். பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் உத்தம ஸ்லோகங்கள். இதை பத்தின விஷயங்களை அவங்க பேசிக்கிறதுல தான் அவங்களுக்கு திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்கும். அப்போ தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பகவானை பத்தி பேசுறதுதான்
தெரிஞ்சுக்கிறது தான் முழு திருப்தின்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 10.8 तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन मामुपयान्ति ते. हरे कृष्ण. எனக்கு அன்புடன் ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்படி வாழ்க்கைய பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களோட வாழ்க்கை அந்த மாதிரி உள்ளவங்க அடுத்த நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எனக்கு அன்பு தொண்டு செய்வதில் இடையூறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். பகவானை அடைவதற்கான வழி வந்து பகவானே கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதற்கு நம்ம எக்ஸாம்பிளா பார்க்க போறது துருவ மகாராஜரோட சரித்திரம். சரிங்களா? துருவ மகாராஜர் அப்படின்னும் போது அவங்க நம்ம இந்த 4 விதமான பக்தர்கள் வருவாங்க, பக்தி சேவைக்கு 4 விதமான மக்கள் வருவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல தேருற்றவர்கள், செல்வத்தை விரும்புபவர்கள், அப்புறம் கேள்வி உடையவர்கள், ஞானத்தை விரும்புபவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுல செல்வத்தை விரும்புபவர்கள் அதுல வந்து நம்ம பார்த்தது துருவ மகாராஜரோட சரித்திரம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ துருவ மகாராஜ் அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்வயம்புவ மனு. மனுக்கள் பிரம்மாவால மனுக்கள் படைக்கப்படுறாங்க. அல்ல ஸ்வயம்புவ மனு அவங்கதான் ஃபர்ஸ்ட் மனு. சரிங்களா? அவங்களுக்கு உத்தானபாதா அப்படின்னு ஒரு மகனும் பிரியம்பிரதான்ற ஒரு மகனும் இருந்தாங்க. 2 மகன்கள். அப்புறம் 3 மகள்கள் இருந்தாங்க. அதுல உத்தானபாதா அப்படின்றவங்களோட அவங்களுக்கு 2 மனைவிகள், சுனிதி ஸ்ருச்சி அப்படின்னு 2 பேர் இருந்தாங்க. அதுல சுனிதி அவங்களோட மகன் தான் துருவன். அதே வந்து சுருச்சி அவங்களோட மகன் வந்து உத்தமா அப்படின்றவங்க. இதுல உத்தானபாதாவுக்கு சுருச்சி மேல ரொம்பவே அன்பு அதிகம், சுனிதி மேல அன்பு அவ்வளவு கிடையாது. ஆனாலும் வந்து அவங்க ரொம்ப சாந்தமான நிலையில உள்ளவங்க, சத்துவகுணத்துல உள்ளவங்க, பக்தியில் ஈடுபட்டவங்க. அப்போ இந்த நிலைப்பாடோட இருக்கும்போது சுருச்சி அவங்கதான் வந்து அரசரோட அன்புக்கு பாத்திரமா இருக்காங்க. அப்போ அவங்களோட பிள்ளை உத்தமா அவங்க வந்து எப்பயுமே அரசர் கூட இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அரசரோட மடியில உத்தானபாதாவோட மடியில உத்தமா உட்கார்ந்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே துருவனுக்கும் ஆசை வந்துருது. தானும் தன்னோட அப்பா கிட்ட போய் உட்காந்துக்கணும், அவங்க கிட்ட விளையாடணும் அப்படின்ற ஆசையில போறாங்க. 5 வயது அப்போ அவங்களுக்கு. ஆனா சுருச்சி அவங்களோட சிற்றனை என்ன சொல்றாங்கன்னா, நீலாம் அப்பா கூட விளையாடக்கூடாது, நீ வந்து என்னோட வயித்துல வந்து பிறந்தாதான் உனக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு நீ வந்து பகவானை நோக்கி தவம் பண்ணு, என்னோட வயித்துல வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இதை கேட்டவுடனே 5 வயது குழந்தை இல்லைங்களா? அப்ப அதுக்கு ரொம்பவே மனசு வருத்தமாயிடுது. உடனே அது வந்து ஒரு கோபத்தோட கஷ்டத்தோட அது வந்து அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லுது. இந்த மாதிரி வந்து என் அப்பா கூட விளையாட விடல. சிற்றனை சொன்னாங்க, அவங்களோட வயித்துல நான் பிறக்கணுமோ அதுக்கு நான் வந்து பகவானுக்கு தவம் செய்யணும், பகவான் நோக்கி தவம் செய்யணும்னு சொன்னாங்கன்னு. அப்போ சுனிதி அவங்க சொல்றாங்க, இதற்கு எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அப்பாவுக்கு நம்ம மேல வந்து அன்பு இல்ல. ஆனா வந்து நீ ஒரு விஷயத்த நீ வந்து எடுத்துக்கோ. ஏன்னா பக்தர்கள் எப்பயுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் இதுல வந்து நெகட்டிவ் டு பாசிட்டிவ் எடுத்துப்பாங்க இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சிற்றனை சொன்ன மாதிரி பகவானை நோக்கி நீ போய் தவம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே துருவனும் வந்து தவம் பண்றதுக்காக காட்டுக்கு போவாங்க, 5 வயது குழந்தை. அப்போ நாரத முனிவர் வந்து பார்க்கிறாங்க. நாரதர் எந்த இடத்துக்கு வராங்களோ அந்த இடத்துல தூய பக்தி நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றதுதான் தாற்பயம். அப்ப நாரதர் வராங்க. வந்த உடனே நீ எங்க போற அப்படின்னு கேக்குறாங்க. நான் பகவானை நோக்கி தவம் பண்ண போறேன் அப்படின்னு வந்து அந்த 5 வயது குழந்தை சொல்லுது. உடனே வந்து இந்த வயசுல எல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம், ஆபத்துல நிறைஞ்சது, ரொம்ப கடினமானது அது, அதனால நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, நான் எப்படியாவது நான் தவம் பண்ணி எங்க அப்பாவோட பெரிய ராஜ்யத்தை நான் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி போகும் காட்டுக்கு. உடனே அதோட ஈடுபாடை பார்ப்பாங்க நாரத முனிவர். ரொம்ப ஸ்திரமா இருக்கவும் சரின்னு சொல்லிட்டு தவம் பண்றதுக்கான எல்லா விஷயங்களையும் அந்த குழந்தைக்கு அவங்க வந்து உபதேசம் பண்ணுவாங்க. நாரதர் வந்து டிரான்சென்டென்டல் நாலேஜ் கொடுத்தாங்கன்னா அவங்க பியூர் டிவோட்டியா வருவாங்க. அதுல பாத்தீங்கன்னா துருவ மகாராஜ், பிரகலாத் மகாராஜ், மிருஹாரின்ற ஒரு வேட்டைக்காரர், அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து வால்மீகி ராமாயணம் எழுதினாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருமே வந்து நாரதரோட உபதேசத்துல வந்தவங்க தான். அப்போ துருவ மகாராஜுக்கும் அவங்க என்ன பண்றாங்க, டிரான்சென்டென்டல் நாலேஜ கொடுக்குறாங்க. அப்போ துருவ மகாராஜ் போறாங்க, மதுவனம் அப்படின்ற இடத்துக்கு போறாங்க. அங்க போய் கடுமையான தவம் வந்து புரியுறாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை 3 நாட்களுக்கு ஒரு முறை மட்டும் பழங்களை எடுத்துக்கிறாங்க. அதாவது முதல் மாதத்துல 3 நாட்களுக்கு ஒரு முறை பழங்கள் எடுத்துக்கிறாங்க. 2வது மாதத்துல
உலர்ந்த புல் இலையை மட்டும் 6 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கிறாங்க. 3வது மாதத்துல தண்ணீர் மட்டும் 9 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கிறாங்க. 4வது மாதத்துல காற்றை வந்து 12 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கிறாங்க. 5வது மாதத்துல கம்ப்ளீட்டா நம்ம இது 6th சாப்டர்ல பார்த்த சமாதி நிலைக்கு வந்துடுறாங்க. ஒரே கால்ல நகராம இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கடுமையான தவத்தை வந்து ஒரு 5 வயது குழந்தை வந்து பண்ணும்பொழுது பூமி என்ன ஆகுது? தாங்க முடியல. அதுவே வந்து தடுமாற்றத்துல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ துருவ மகாராஜருக்கு நாரத முனிவர் வந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசம் கொடுக்குறாங்க. குருவின் மூலியமா பகவானோட நாமத்தை வாங்குறதுன்றது ரொம்பவே சிறந்தது. சுக்கிருத்தி இருந்தா மட்டும்தான் அது கிடைக்கும். ஹரிநாமத்தை குருவின் மூலியமா பெற்றுக்கொள்றது அப்படின்றது. சரிங்களா? அப்ப வாசுதேவ மந்திரத்தை உபதேசம் பண்றாங்க நாரதர் வந்து பிரகலாத் மகாராஜுக்கு. அப்போ இந்த கடுமையான தவம் அதுக்கப்புறம் வந்து பகவானோட உருவத்தையும் வந்து அவங்க வந்து விளக்குறாங்க. தவம் பண்ணணும்னா பகவானோட உருவம் வேணும் இல்லைங்களா? சங்கு சக்கர கதா பத்மம் அந்த 4 அதாவது சதுர்புஜங்களோட உள்ள பகவானை வந்து அவங்க வந்து விவரிக்கிறாங்க. மகர குண்டலத்தோட அதாவது தாமரை இலை மாதிரி உள்ள கண்களோட அந்த இந்த மாதிரி நிறைய கிரீடங்களோட இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து துருவ மகாராஜுக்கு நாரதர் வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த மந்திரத்தோட சேர்த்து அந்த உருவத்தையும் நினைச்சு அவங்க வந்து தவம் பண்றாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அவங்க தவம் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சமாதி நிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ பகவான் வந்து நேர்ல வந்து தரிசனம் கொடுக்குறாங்க. ஏன்னா 5 வயது குழந்தை இல்லைங்களா? இவ்வளவு கடுமையான தவம் செய்யும் போது பகவான் நேர்ல வராங்க. பகவானை கூட வந்த உடனே துருவ மகாராஜால பார்க்க முடியல. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க தன்னுள்ளார உள்ள பகவான் மேல லயிச்சு அவங்க தவம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சரி அப்ப பகவானுக்கு தெரிஞ்சது. நானே முன்னாடி வந்தும் இந்த குழந்தைக்கு என்ன வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, த பகவான் இதயத்துல உள்ள உருவத்தை வந்து அவங்க வந்து மறைச்சிடுவாங்க. இதுவரைக்கும் தான் பார்த்து தவம் பண்ண அந்த உருவத்தை பார்க்க முடியலன்னொடனே துருவ மகாராஜ் கண்ணை திறந்து பார்ப்பாங்க. அப்ப பார்த்தா முன்னாடி என்ன உருவத்தை இதயத்துல பார்த்தாங்களோ அதே உருவத்துல பகவான் வந்து சங்கு சக்கர கதாபத்மத்தோட முன்னாடி வந்து காட்சி கொடுப்பாங்க. இத பார்த்த உடனே துருவ மகாராஜுக்கு ஆஹ் பிரேயர் சொல்ல தெரியல. ஏன்னா 5 வயது குழந்தை இல்லைங்களா? பிரேயர் சொல்ல தெரியல. உடனே அதற்காக அது வந்து வருத்தப்பட்டுச்சு அந்த குழந்தை. படிச்சிருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து பிரார்த்தனைகள் செஞ்சிருப்பேனே அப்படின்னு சொல்லி. உடனே பகவான் வந்து தன்னோட பாஞ்சஜன்யத்தால கன்னத்தை வந்து தடவி கொடுக்குறாங்க. உடனே துருவ மகாராஜ் வந்து பிரேயர்ஸ் எல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க பகவானுக்கு. இதுவும் பாகவதத்துல உள்ள ஒரு ஸ்டோரி தான் இது. அப்போ பகவான் வந்து கேட்பாங்க உனக்கு என்ன வரம் வேணும்னு. அப்பதான் துருவ மகாராஜ் சொல்லுவாங்களா, நான் வந்து கல்லுக்கு ஆசைப்பட்டுட்டேன். ஆனா வந்து பொக்கிஷம் வைரக்கல்லே என் முன்னாடி இருக்கு. எனக்கு நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட முறையிடுவாங்க. இல்ல நீ பண்ண தவத்தோட மகிமைக்காகயாவது நீ வந்து என்ன விருப்பத்துக்காக வந்து தவம் பண்ணியோ அந்த மாதிரி உனக்கு ஒரு ராஜ்யத்தை கொடுக்குறேன்னு சொல்லி துருவ நட்சத்திரத்தை உருவாக்கி அதுக்கு வந்து பகவான் வந்து துருவ மகாராஜ அரசனா வந்து ஆக்குவாங்க அப்படின்றத நம்ம வந்து துருவ மகாராஜா சரித்திரத்தில் நம்ம பார்க்கிறோம். அதாவது நம்ம எது வேண்டி நம்ம பகவான் கிட்ட போனாலும் அதுவும் நம்ம தவம் பண்ணோம் மனதையும் புலன்களையும் அடக்கி தவம் பண்ணோம் அப்படின்னா அதற்கான சக்திக்கான பலனையும் நம்ம கண்டிப்பா அனுபவிக்கணும். அதற்கப்புறம் வந்து பகவானையும் நம்ம வந்து அடைய முடியும் அப்படின்றதையும் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். माताजी 10.11 तेषामेवानुकं पार्थम् अहमज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्थो ज्ञानदीपेन भास्वता. हरे कृष्णा. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பகவான் அடைவதற்கான வழி வந்து பகவானே கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதற்கு துருவ மகாராஜரோட சரித்திரம் பார்த்தோம். இப்ப வந்து 10.11 ஸ்லோகம் 4வது ஸ்லோகம் சதுர்ஸ்லோகில 4வது ஸ்லோகம் அதுல என்ன இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக யாரிடம் தூய பக்தி உள்ளவர்கள்கிட்ட விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான் பகவான் எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க இல்லைங்களா? பரமாத்மாவா சாட்சியா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அறியாமையினால் பிறந்த இருளை நம்ம மனத்தில் உள்ள அறியாமை அப்படின்ற இருள் இருக்கு இல்லைங்களா? அதனாலதான் நம்மளால பக்தி சேவைக்கு வர முடியல. அப்போ அத ஞானம் என்னும் சுடர்மிடும் தீபத்தினால் ஞானம் செல்ஃப் ரியலைசேஷன் உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற ஒரு விஷயம் பகவான் யாருன்னு தெரிவிக்கிற விஷயம் பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறதுதான் ஒரு சோலோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்ப ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதற்கு எக்ஸாம்பிளா நம்ம பார்க்கிறது சுகதேவர் பரிஷித் மகாராஜ். அவங்களும் பாத்தீங்கன்னா பரிஷித் மகாராஜ் 7 நாளில் மரணம் போது அவங்க அந்த 7 நாள் நான் தெரிஞ்சுக்க வேண்டியதை பத்தி
அவங்க சுகதேவர்கிட்ட கேட்பாங்க. ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகாம ஆர்வத்தோட அவங்க வந்து கேட்கும் தருவாயில பாகவதத்தை 7 நாட்கள் கேட்டு முக்தி அடையறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்க கிட்ட இருந்த அறியாமைன்றது விலகி, அறியாமை கிடையாது. பரீட்சித் மகாராஜும் வந்து ஒரு சிறந்த டிவோட்டி. இருந்தாலும் இந்த ஜட வாழ்க்கையில உள்ள பந்தங்கள் அவங்கள விட்டு போகி அவங்க என்ன பண்றாங்க? முக்தி அடையறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கபில தேவகுதி அவங்களதும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கபிலரும் வந்து பகவானோட அவதாரம் நம்ம பார்க்கிறோம். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? சுயம்பு மனு. அவங்களுக்கு 2 மகன்கள்னு பார்த்தோம். அதே மாதிரி 3 மகள்கள். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, பிரசூதி, ஆகுதி, தேவகூதி அப்படின்னு வந்து 3 மகள்கள் இருப்பாங்க. இதுல தேவகூதி அவங்களுக்கு வந்து கர்த்தம முனிய வந்து அவங்க தந்தை சுயம்பு மனு வந்து மனம் முடிச்சு குடுப்பாங்க. அப்போ கர்த்தம முனி வந்து ரொம்பவே சிறந்த ஒரு ரிஷியா இருப்பாங்க. அவங்களுக்கு பணிவிடைகள் செஞ்சு செஞ்சு இவங்க வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க. ஆனா இப்ப கணவருக்கு பணிவிடை செய்யறதுலயே அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அதுவும் மனுவோட மகள் இல்லைங்களா? ஆனா வந்து ஒரு ரிஷியோட ஆசிரமத்துல வந்து பணிவிடை செய்றாங்க. அப்ப ரொம்ப இளைச்சு வந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் அடையாளமே தெரியாத அளவுக்கு அவங்க வந்து மாறி இருப்பாங்க. இத பார்த்த உடனே கர்தம முனி வந்து உனக்கு என்ன வேணும்? வரம் வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்ப வந்து ச அ ஏன்னா மனு அதுக்கப்புறம் வந்து சந்ததிகள்லாம் வரணும் இல்லைங்களா? அப்போ அவங்க வந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவாங்க. அப்ப அவங்களுக்கு 9 மகள்கள் பிறப்பாங்க. அப்போ அவங்க எல்லாரும் ரிஷிகளுக்கு திருமணம் முடிச்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கபிலர் வந்து பிறப்பாங்க. பகவானோட அவதாரமே கபிலர் அப்படின்னு. அப்ப அவங்க என்ன அவங்க எதற்காக இந்த இன்கார்னேஷன் எடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாங்கிய யோகத்த உலகத்துக்கு குடுக்கறதுக்காக. உடலல்ல ஆத்மா அப்படின்றது தான் சாங்கிய பிலாசபி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அந்த உபதேசத்த தன்னோட தாய்க்கு ஏன்னா கபிலர் பிறந்த உடனே கர்தம முனி வந்து தேவகூதிய விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து எல்லாமே வந்து பகவானோட செயல்பாட்டுக்காக தான் அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்வாங்களே தவிர, தன்னோட சொந்த விருப்பத்துக்காக அவங்க என்ன பண்ண மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கைய அவங்க லீட் பண்ண மாட்டாங்க. அப்ப அவங்களோட கடமை முடிஞ்சதுன்ன உடனே அவங்க போயிடுறாங்க கர்தமமுனி. அதுக்கப்புறம் தேவகூதி வந்து கபிலர்ட்ட கேட்பாங்க. "எவ்வளவு சந்தோஷங்களையும் அனுபவிச்சேன். இவ்வளவும் என் வாழ்க்கையில நான் பார்த்தேன். ஆனா என் வாழ்க்கையில நான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன?" அப்படின்னும்போது, அவங்க கிட்ட உள்ள அந்த அஞ்ஞானத்த விலக்கி, அவங்களுக்கு ஞானத்த குடுக்குறாங்க. அதுதான் வந்து சாங்கிய யோகத்தின் மூலியமா கபிலர் வந்து தேவகூதிக்கு குடுக்கறது. அதனால அவங்களுக்கு என்ன ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆ ஆ புரிதல், செல்ஃப் ரியலைசேஷன்ஸ் ஏற்படுது. அதுக்கப்புறம் வந்து பக்தி சேவை செய்யணும் அப்படின்றதையும் கபிலர் வந்து அவங்க தாய்க்கு வந்து உபதேசம் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் சத்துர் ஸ்லோகி நம்ம பார்த்ததுல. ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.12 and 13. अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवमजं विभुम् आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षि नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव ब्रवीषि मे. हरे कृष्ण. கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம பார்த்தது சத்துர் ஸ்லோகி. அதுல ஃபர்ஸ்ட் 8வது ஸ்லோகத்துல அதாவது எல்லாத்துக்கும் காரணம் பகவானே. அது ஜட உலகம், ஆன்மீக உலகம் எல்லாம் தனக்குள்ள இருந்து வந்திருக்கு அப்படின்றத பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. இத புரிஞ்சவங்க பக்தி தொண்டில் ஈடுபடுவாங்கன்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பக்தி தொண்டு ஈடுபடுறவங்களோட நிலைப்பாடு பார்த்தோம். அதற்கப்புறம் அப்படி அந்த மாதிரி இடையறாது பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்களுக்கு பகவானை சென்று அடைவதற்கான வழியை பகவானே காட்டுவாங்க அப்படின்றத பார்த்தோம். அதற்கப்புறம் அவங்க கிட்ட உள்ள அறியாமைன்ற இருள வந்து ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தால் அழிக்கின்றேன் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோடனே பக்தி சேவை தான் சிறந்ததுன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த சத்துஸ்லோகிய கேட்ட உடனே அர்ஜுனருக்கு என்ன செய்யறாங்க? பகவான் அது முன்னாடி வரைக்கும் குருவா அவங்க வந்து ஏத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இப்ப அவங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது. இப்ப அவங்க பரமாத்மாவா அதாவது சுப்ரீம் பர்சனல் சர்வ காரணம் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடா வந்து பகவான் அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க. அதான் பரபிரம்மம் பரந்தாம அப்படின்ற ஸ்லோகத்தை அவங்க குடுக்குறாங்க. அதுல என்ன இருக்குன்றத நம்ம பார்ப்போம். நீரே பரம்பிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரமசத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ அர்ஜுனரோட பிரேயர்ஸ் இது. அதுல என்ன சொல்றாங்க? பகவானை பத்தின புரிதல் அவங்க நமக்கும் கொடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம்
ஐயோ, அர்ஜுனர் ரியலைசேஷன் பண்ணதையே யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க? நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் அந்த மாதிரி மகரிஷிகளும் உறுதி செய்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்போ பகவானேவும் அதை வந்து அவங்களோட உபதேசத்தின் மூலியமா சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதை தாண்டி நமக்கு வேற எதுவும் ஆதாரம் வேணுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை நம்மளால திரட்ட முடியுமானா அதுவும் நம்மளால முடியாது. ஏன்னா நமக்கு ஆயுட்காலம் கம்மி, நமக்கான சோர்ஸும் கிடையாது. நம்ம போய் நம்ம ஒரு சோர்ஸ் எடுக்கணும், பகவான் யாரும் கண்டுபிடிக்கணும்னா நமக்கு கிடைக்கிறது வேதம் தான் இல்லைங்களா? அப்ப வேதத்துல இருந்ததுதான் நம்ம வந்து இப்ப படிச்சுட்டு இருக்கோம். பகவத்கீதை, பாகவதம், உபநிஷத்துக்கள், புராணங்கள்லாம் வேதத்தோட சாராம்சம்ன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னும் ஒண்ணு, நமக்கு இந்த முக்குணங்களோட தாக்கத்தினால உண்மை நிலையும் நமக்கு அந்த அளவு புரிதல் ஏற்படாது. அப்போ இதற்கு முன்னாடி அனுபவத்தில் சொன்ன எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்மளும் வந்து நம்பிக்கையோட பகவான் மேல பக்தி தொண்டுல ஈடுபடணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 10.14, 10.15. सर्वमेतद्रतं मन्ये यन्मां वदसि केशव नहि ते भगवन् व्यक्तिं विदुर्देवान दानवाः स्वयमेवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश देवदेव जगत्पते. हरे कृष्ण. மாதாஜி, கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தத்தை அறிய முடியாது அப்படின்றத இங்க அர்ஜுனர் வந்து சொல்லியிருக்காங்க. பகவான் கூறினதெல்லாம் என்ன பண்றாங்க, அர்ஜுனர் வந்து ஏத்துக்கிறாங்க. அர்ஜுனரோட நிலைப்பாட்டுலதான் நம்மளும் என்ன பண்ணணும், பகவத்கீதைய நம்மளும் ஏத்துக்கணும். அப்படின் போது நம்மளும் வந்து நம்பிக்கையோட பகவான் மேல பக்தி பண்ணணும். ஆனா தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்துவத்தை அறிய முடியாது அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். உன்னத புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர் அப்படின்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். நம்மளோட இந்த பௌதீக கண்களாலோ மனதாலோ நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் அர்ஜுனரோட பிரேயர்ஸ். மாதாஜி 10.17, 10.18. कथं विद्यामहं योगिन् त्वां सदा परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्त्योऽसि भगवन्मया विस्तरेणात्मनो योगं विभूतिं च जनार्दन भूयः कथय तृप्तिर्हि शृण्वतो नास्ति मे मृतम्. हरे कृष्ण. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையூறாது நினைப்பது அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்த உருவில் உண்மை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றது இங்க நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மனதை பகவான் மேல நிலைநிறுத்தணும், மெடிடேஷன் பகவான் மேல இருக்கணும்னா பகவானை நம்ம இடையூறாது நினைக்கணும் இல்லைங்களா? அப்போ அது எப்படி நிகழும், அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்றத இங்க அர்ஜுனர் நமக்காக கேட்டிருக்காங்க. அடுத்த ஸ்லோகத்துல என்னன்னு பார்க்கலாம். ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். பகவானோட ஆப்புலன்சஸ், சரிங்களா? பகவான் எதுல என்னென்னவா இருக்காங்க அப்படின்றது, யோக சக்தி, அப்புறம் உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பக்தரோட நிலைப்பாடு இப்படிதான் இருக்கணும். பகவானை பத்தி எப்பயுமே நித்தியப்படி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி கேட்டுட்டு இருந்தாலும் என்ன ஏற்படாது, அவங்களுக்கு நிறைவு, சலிப்பே ஏற்படாது. அதாவது இந்த ஜட வாழ்க்கையில் தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள்ல சலிப்பு ஏற்படும் இல்லைங்களா? ஆனா பகவானை பத்தின விஷயங்கள்ல எப்பயுமே என்ன ஏற்படாது, சலிப்பே ஏற்படாது. அதுதான் வந்து ஒரு பக்தனோட நிலைப்பாடா இருக்கும். அப்போ உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுது உமது வார்த்தைகளில் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதிகமா பகவானை பத்தி கேட்க அமிர்தத்தை சுவைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றத இங்க அர்ஜுனர் சொல்றாங்க. பியூர் டிவோட்டிஸ் நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 10.19. ஸ்ரீ பகவானுவாச்ச அந்ததே கதயிஷ்யாமி திவ்யா ஹ்யாத்ம விபூதயः பிராதான்யதः குரு ஸ்ரேஷ்ட நாஸ்த்யந்தோ விஸ்தரஸ்ய மே. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. பகவானோட லீலைகளும் வைபவங்களும் ஒரு இவ்வளவுதான் அப்படின்னு நம்மளால குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. ஏன்னா பகவானே என்னது அன்லிமிட்டெட் இல்லைங்களா? அவங்கள ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. அதே மாதிரி அவங்களோட லீலைகளும் குணங்களும் என்னது நம்மளால ஒரு கட்டுப்பாட்டுல நம்மளால கொண்டு வர முடியாது. அதனால ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் உனக்கு எடுத்துரைக்கின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பகவான் உபதேசத்தில் நம்ம பார்க்கிறோம். அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணு, 12 ஆதித்யாஸ், அதுக்கப்புறம் சூரியன், வானில் ஒளிர்பவை. அதாவது வானில் ஒளிர்பவை என்ன இருக்கு? சூரியனும் சந்திரனும் இல்லைங்களா? அப்போ எதெல்லாம் ஒளி கொடுக்குதோ அதெல்லாம் பகவானோட அம்சம். அதுல நம்ம இந்த ஜட உலகத்துல நம்ம பிரகாசமா பார்க்கறதுன்றது சூரியன் இல்லைங்களா? அப்ப வானில் ஒளிர்பவையில சூரியனை நம்ம பகவானை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மருந்துக்கள்ல மரிஷி, நட்சத்திரங்கள்ல சந்திரன், வேதங்கள்ல சாமவேதம், தேவர்கள்ல இந்திரன், புலன்கள்ல மனம், வாழும் உயிரினங்கள்ல வாழ்க்கை சக்தி. அதுக்கப்புறம் 11 ருத்ரர்கள்ல சிவபெருமான் சங்கரன், ராட்சசர்கள்ல குபேரன பகவானை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சேனாதிபதியில முருகனை நம்ம பார்க்கிறோம். நீர்நிலைகளை பார்க்கும்போது பெருங்கடல், அதுல பகவானை நம்ம பார்க்கிறோம். முனிவர்கள்ல பிருகு முனி, அதிர்வுகள் சத்தத்துல ஓம்காரம், யாகங்கள்ல ஜபம். இப்போ நம்ம செய்யறது இந்த கலிகாலத்துல ஹரிநாம சங்கீர்த்தனம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அசையாதவை இமயமலை, மரங்கள் ஆலமரம், தேவ ரிஷிகள் அதுல நாரதர், தேவலோக பாடகர்கள்ல சித்ரதன், அதுக்கப்புறம் சித்தர்கள்ல கபிலர், குதிரைகள்ல உச்சேஸ்வரஸ், தேவலோக யானைகள்ல ஐராவதம் இந்திரனோட யானை இல்லைங்களா? மனிதர்கள் அதுல மன்னனை பார்க்கலாம். ஆயுதங்கள்ல வஜ்ரம், அதுதான் இருக்குல்லயே வலிமையான ஆயுதம் இல்லைங்களா? அப்ப பசுக்கள்ல காமதேனு, சந்ததி உருவாக்குபவர்கள்ல மன்மதன், பாம்புகள்ல வாசுகி, தேவலோக பாம்புகள்ல ஆதிசேஷன். பாம்புகள்னும் போது ஜட உலகத்தில் உள்ள பாம்புகள், அதோட தலைமை யார் அப்படின்னு பார்த்தோம்னா வாசுகி. தேவலோகத்துல ஆன்மீக உலகத்துல உள்ள பாம்புகள்ல அதோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிசேஷன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். நீர் தெய்வங்கள்ல வருணன், புறப்பட்ட மூதாதையர்ல ஆரியமா, சட்டத்தை வழங்குபவர்கள்ல யமன், தைத்திய அசுரர்கள்ல பிரகலாதன், கீழ் அடக்குபவர்கள்ல காலம், பகவான் காலமா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மிருகங்கள்ல சிங்கம், பறவைகள்ல கருடன், சுத்திகரிப்பவர்கள்ல காற்று, ஆயுதம் செலுத்துபவர்கள்ல ஸ்ரீராமனை பார்க்கிறோம். மீன்கள்ல மக்கரமா நம்ம பார்ப்போம். பாயும் நதிகள்ல கங்கை, படைப்புகள்ல தொடக்கம் மற்றும் முடிவு இடைப்பட்ட நிலை, அதுக்கப்புறம் அறிவியல்ல சுய ஆன்மீக அறிவியல், தர்க்கவாதிகள்ல உறுதியான உண்மை, எழுத்துக்கள்ல முதல் எழுத்து ஆ, கூட்டு சொற்கள்ல இரட்டை சொல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். படைப்பாளிகள் கிரியேஷன் யார் பண்றாங்க? பிரம்மா இல்லைங்களா? அப்ப பிரம்மா. அதுக்கப்புறம் பெண்கள் கிட்ட உள்ள குணங்கள் என்ன? புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல், நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை. சோஸ்திரங்கள்ல பிருகத் சாம சோஸ்திரம். அதுக்கப்புறம் கவிதையில காயத்ரி, மாதங்கள்ல மார்கழி, பருவங்கள்ல வசந்தம், ஏமாற்றுபவர்கள் கிட்ட உள்ள சூது, அதுக்கப்புறம் ஒளிபவற்றுள் தேஜஸ். எதெல்லாம் ஒளியோட இருக்கோ அதெல்லாம் பகவானோட தேஜஸ்ல வர்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 10.39 10.40 லலிதா மாதாஜி. यच्चापि सर्वभूतानां बीजं तदहमर्जुन न तदस्ति विना यस्यात् मया भूतं चराचरम् नान्तोऽस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप एष तु देशतः प्रोक्तो विभूतेर्विस्तरो मया. ஹரே கிருஷ்ணா. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவை பற்றில் நான் நின்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க
பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இருக்கும் எல்லா உயிர்வாழிகளின் உற்பத்தி செய்யும் விதை நானே. நம்ம எல்லாரும் பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம அசைபவை அசையாதவை இரண்டுமே என்னது பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வெறும் நம்ம மனிதர்களை மட்டும் மரியாதை செலுத்தணும் அப்படின்றது கிடையாது. எல்லா உயிரினங்களுக்கும் மரியாதை செலுத்தணும். சித்து அச்சித்து அதாவது ஜட பொருட்களா இருந்தாலும் அதுவும் பகவானோட திருமேனியிலிருந்து வந்திருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல பார்க்கும்போது அதையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது அவமரியாதை பண்ணக்கூடாது. எல்லாமே பகவானோட திருமேனி அதுல இருந்து வந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எதையுமே என்ன பண்ண மாட்டோம் துச்சமா நம்ம நினைக்க மாட்டோம். அதுக்கப்புறம் எதிரிகளை வெல்வோனே என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஒரு சார்ட். அதுல உள்ளதெல்லாம் ஒரு சிறிய பகுதி தான். பகவானோட வைபவங்கள்ன்றது நிறைய உண்டு. இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் ஒரு சிறிய பகுதி அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 10.41 यद्यद्विभूतिमत्सत्त्वं श्रीमदूर्जितमेव वा तत्तदेवावगच्छत्वं मम तेजोष संभवम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. பகவானோட தேஜஸ்ன்றது அளக்க முடியாத ஒரு விஷயம். ஆதிசேஷன் வந்து சொல்லுவாங்களாம் அவங்களுக்கே நிறைய தலைகள் இல்லைங்களா? அப்போ ஒரு தலைக்கும் 2 கண்கள் அப்படின்னும் போது அவங்களுக்கு எவ்வளவு கண்கள் இருக்கும். அந்த அவ்வளோ கண்களோட ஆதிசேஷன் என்ன பண்ணாங்களாம் பகவானோட தேஜஸ நம்ம எப்படியாவது அளந்துடணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணுவாங்களாம். ஆனா ஒரு நாள் கூட அது வந்து அவங்களால முடியாத ஒரு விஷயம் அப்படின்றத வந்து பொதுவா வந்து குருக்கள்ல சொல்லி கேட்டிருக்கோம். அப்போ பகவானோட தேஜஸ்ன்றது அளவிட முடியாத ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்படி சிறந்த தேஜஸ் உள்ள பகவானோட ஒரு சிறு துளி அவ்வளவுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே என்பதை அறிவாயாக. அப்ப முழுமையான தேஜஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு விஷயத்த பார்க்கிறோம்னா அதற்கு அளவே இல்லாத அளவுக்கு மிகவும் சிறந்ததா இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 10.42 अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टभ्यागमिदं कृष्णम् एकांशेन स्थितो जगत्. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे विभूति योगो नाम दशमोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 10.42 ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லியிருக்காங்க நம்ம பார்க்கலாம். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றத சொல்லி இங்க முடிக்கிறாங்க பகவான். அப்பனா சிறு அம்சத்தின் மூலமாக ஒரு சின்ன ஒரு அம்சம் அதன் மூலியமா இந்த ஜட பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதோட தாத்பரியம் என்னன்னா பகவானோட விஸ்வரூபத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இந்த ஸ்லோகம் எது அடிப்படை அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா நாளைக்கு நம்ம பார்க்க போறது விஸ்வரூப தரிசனம். அந்த அத்தியாயத்தோட சாராம்சமா இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றத சொல்லி 10வது சாப்டர் நம்ம முடிக்கிறோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவாய நமः. அனந்த கோடி வைஷ்ணவ திக்ஷே ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.